ஹாய் காய்ஸ், நான் உங்கள் அஜித். தேனீக்களை வளர்ப்போம், விவசாயத்தில் புரட்சி உண்டாக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை காலங்களில் தேனீப்பெட்டி எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த தேனீப்பெட்டி ஸ்டாண்டில் வச்சுட்டு இந்த மேலே தார்ப்பா போட்டிருக்கோம்ல, இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இதுதான் ரொம்ப சிம்பிளான விஷயம். இதை தான் நம்ம பண்ண போகிறோம். எதுக்கு இந்த தார்ப்பா போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மழை காலங்களில் மழை பெய்யும்போது தேனீ பெட்டிக்குள்ளே தண்ணி போகும். அப்படி தேனீ பெட்டிக்குள்ளே தண்ணி போச்சுன்னா தேனீக்களோட ரெக்கையில் பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும். சில தேனீக்கள் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி அதிகமாக போச்சுன்னா அந்த உள்ளே இருக்கிற மொத்த ஈக்களும் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இந்த மேலே அது மாதிரி போட்டோம் அப்படின்னா, அந்த தார்ப்பா மட்டும் வச்சிட்டோம் அப்படின்னா ஓரளவு கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னொன்று அந்த தார்ப்பா போட்டோம்னா கொஞ்சம் வெயிலையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். மிக முக்கியமான விஷயம், தண்ணி அதிகமாக தேங்கி இருக்கிற இடத்துல தேனீ பெட்டியை வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல பெட்டிக்கு வைரஸ் அட்டாக் ஆகும். அதனால் தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்த தவிர்த்துருங்க. இந்த மாதிரி நம்ம தார்ப்பா போடுறதுனால நமக்கு வைரஸ் அட்டாக்கே நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த பெட்டியை ஸ்டாண்டில் எப்படி எடுத்து வைக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. ஸ்டாண்டில் வச்சுட்டு நம்ம எவ்ரிடேஸ் நம்ம என்ன செக் பண்ணணும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். நம்ம இப்போ மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்ணாப்பெல்லாம் நிறையா அடை கட்டியிருக்கு. இப்படி நம்ம கட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடத்துல மறுபடியும் நம்ம களைச்சி விடுவோம். மறுபடியும் அதில் அடை கட்டிகிட்டு இருக்கும். தேனீக்களோட எனர்ஜி நல்லா வேஸ்ட் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிறத நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வேக்ஸ் மாற்று வரதே நம்ம தவிர்க்க முடியும். ஏன்னா வேக்ஸ் மாற்று பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன, அந்த வேக்ஸ் மாற்று உருவாக்கக்கூடிய பூச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அது இந்த மாதிரி சின்ன சின்ன மெழுகு இருக்குல்ல மேலே எக்ஸஸாக, அதுலேயுமே போயிட்டு எக்லே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அதையும் கரெக்டாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா பெட்டி நல்லா மெயின்டைன் பண்ணலாம். அதுவும் மழை காலங்களில் பார்த்திங்கன்னா இந்த வேக்ஸ் மாற்றோட தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அப்போது அந்த அளவுக்கு நம்ம பெட்டியை ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கணும். அது மாதிரி நான் அந்த அடையை பார்த்திங்கன்னா கீழே கரெக்டாக அடுக்கி வைங்க. ஒன்றோட ஒன்று கேப் இருந்துச்சு அப்படின்னா சைட்லேயுமே அடை கட்டும். சைடில் அடை கட்டிச்சுன்னா நம்ம எடுத்து பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம அந்த மாதிரி எடுத்து பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா தேனீக்கள் சீக்கிரமாகவே வேக்ஸ் மாட்டுக்கு அட்டாக் ஆகிடும். அப்போது அந்த பெட்டியிலேருந்து ஈக்கள் பறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே போல் கீழே கொஞ்சம் ஒட்டி வைங்க. அந்த இடத்தையும் கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணுங்கள். அப்படி ஃபில் பண்ணால் மட்டும்தான் அந்த இடத்துல ஸ்பேஸ் இருக்காது. தேனீக்களுக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் நம்ம கொடுக்காம நம்ம கரெக்டாக அந்த மாதிரி விஷயத்தில் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம்னா பெட்டி சூப்பராக டெவலப் பண்ண முடியும். இந்த அடையை நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா பக்காவான கண்டிஷனில் இருக்குது. மேலே ஹனி இருக்கும். அதுக்கப்புறம் நடுவில் பியூப்பா, அடியில் எந்த அளவுக்கு அந்த பியூப்பா சீல் பண்ணியிருப்பாருங்க. அந்த அளவுக்கு இதில் வேலைக்கார தேனீக்களோட ஒர்க்கு நல்லா இருக்குது. குயினோட ஒர்க்கு நல்லா இருக்குது. நம்ம நிறைய வீடியோவில் சொல்லிட்டோம். இருந்தாலும் நம்ம இந்த மழை காலங்களில் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. ஏன்னா மழை காலங்களில் பார்த்திங்கன்னா ராணியோட எக் கெப்பாசிட்டி கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த ப்ரீடிங் போகிறதையும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தில் பாப்புலேஷன் பெட்டியில் நல்ல பாப்புலேஷன் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரீடிங் போடுங்க. ப்ரீடிங் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா டெவலப் ஆகும். ஸ்ட்ரென்த்தை ரொம்ப கம்மியாக வச்சுட்டும் ரொம்ப பழைய அடை, இப்போ ஒரு பெட்டியில் 6 அடை இருக்குன்னா 4 அடை பழைய அடையாக வச்சுட்டு ப்ரீடிங் போடாதீங்க. அதுவுமே சக்ஸஸ் ஆகாது. இந்த மழை காலங்களில் நம்ம ப்ரீடிங் போடும்போது ரொம்ப சேஃபாக ப்ரீடிங் பண்ணணும். தார்ப்பா வச்சு கட்டுறாங்களே அதே போல் நீங்கள் சைஸ் நல்லா அளவு எடுத்துகிட்டு இந்த பெட்டியோட ஃப்ரண்ட்டில் மட்டும் மறைக்காமல் இருந்தாலே போதும். தேனீக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. சைடில் நீங்கள் எந்த அளவுக்கு வேணால் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கட்டிட்டு நம்ம இதில் முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வாட்ச் பண்ணணும். ஏன்னா அந்த மேலே அந்த இது வைக்கும்போது அதில் ஈஸியாக பள்ளிகள் போய் அந்த கேப்பில் அடைஞ்சிக்கும். அப்புறம் எறும்பு அந்த மழை காலங்களில் பார்த்திங்கன்னா எறும்பு அந்த முட்டையை தூக்கிட்டு போய் மேலே அந்த தார்ப்பாவோட கேப்பில் வச்சுட்டு அந்த இடத்துல குஞ்சு பொறிச்சு அந்த இடத்துல எறும்போட கூட்டம் அதிகமாக டெவலப் ஆகும். இதெல்லாம் நான் நிறைய நேரில் பார்த்துருக்கேன். அதனால தான் இந்த விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் ஃபாலோவே பண்ண மாட்டோம். ஏன்னா எங்கள்கிட்ட பெட்டிகள் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு ஒரு பெட்டியோ இல்லை 2 பெட்டியோ ஓடி போச்சுன்னா கவலை கிடையாது. மறுபடியும் நம்ம டெவலப் பண்ணிட்டு வந்துடுவோம். இந்த நான் வீடியோ போடுறது எல்லாமே பார்த்திங்கன்னா புதுசாக யாரோ தேனீக்கள் வாங்கி வளர்த்து எங்கே யார் வாங்கினாலும் சரி அவங்களுக்காக நிறைய பேர் நம்மள்ட்ட டவுட்டு கேட்கறதுனால தான் நம்ம இன்னும் தொடர்ச்சியாக நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் கொஞ்சம் பெட்டிலாம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி ஒரு 50 பெட்டியோ இல்லை 100 பெட்டியோ நீங்களும் வச்சுட்டு டெவலப் பண்ணதுக்கப்புறம் நான் சொன்ன எந்த விஷயத்தை நீங்களும் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அப்படியே தேனி பெட்டி வச்சுட்டு ஃப்ரீயாக விட்டுருவீங்க. அது மட்டும் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஆனால் நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இதெல்லாம் பண்ணாமல் விட்டுட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு 100% ஃபெயிலியர் தான் நம்ம சந்திப்போம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்டார்டிங்கில் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு தேனீ வளர்ப்பை தொடங்காதீங்க. நம்ம சேனல்லையோ இல்லை நிறைய சேனல்லையோ பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்க. அந்த எல்லா வீடியோஸும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுவும் இந்த மழை காலத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்கள். ஆனால் மழை காலத்தில் நீங்கள் வாங்கி ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ணி ப்ரீடிங் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேன் எடுக்கிறதுலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து இதில் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதில் சக்ஸஸ் பண்ணலாம். மழை காலங்களில் தேனீப்பெட்டி எப்படி மெயின்டைன் பண்ண நிறைய பேர் கேட்டாங்க. இது போல் தான் பண்ணணும். அடுத்தடுத்து நம்ம எப்படி சுகர் ஃபீடிங்லாம் என்ன கொடுக்க போகிறோம், நிறைய மெத்தட் நம்ம ஃபாலோ. அதுக்கப்புறம் இந்த மழை காலங்களில் ரெகுலராக எப்படி நம்ம பராமரிக்கிறோமோ அந்த எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக வீடியோவாக எடுத்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை செய்யுங்க. இல்லைனா ஃப்ரீயாக விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.